என்ன பார்க்க போகிறோம்னா எண்டர் 3 மேக்ஸோட பர்ஃபார்மன்ஸையும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுதோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்க போகிறோம். எதோடதுன்னா எண்டர் 3 ப்ரோவும் அப்புறம் எண்டர் 3 மேக்ஸும். ஸோ ரெண்டுமே பிரிண்ட் ஆகிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைக் பாட் பிரிண்ட் போட்டுட்ருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. பிக் ஃபீட்டு, ஸோ அதே மாதிரி அதுக்கு ஒரு ஸ்மால் ஃபிட் டிசைன் பண்ணால் பென் எல்லாம் வந்திருக்கு. ஸோ இதுதான் எண்டர் 3 ப்ரோ. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட இது பார்த்திங்கன்னா எண்டர் 3 மேக்ஸு. ஸோ இது அதோட சைஸ் வைஸில் எல்லாமே பெருசு. ரெண்டுத்தையும் நீங்களே கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு பிரிண்ட்டு ஓடிட்டுருக்கு எண்டர் 3 மேக்ஸில். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா பிரிண்ட் போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டுத்தோட பர்ஃபார்மன்ஸ் ஓவராலாக ஓகே.